அப்புறம் வணக்கம், நான் உங்களை செஃப் செபுலோனே. பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மிளகு பஜ்ஜி. மிளகுன்னா நம்ம அந்த பஜ்ஜி உள்ள மிளகு, அது மிளகை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது நினைக்கிறேன். இதில் நான் ஒரு 20 மிளகு எடுத்துக்கிறேன். இது ரொம்ப காரம் இருக்காது, ரொம்ப நீட்டாக ஒரு மிளகு ஒரு 150-200 கிராம் இருக்கும். பார்த்துக்கோங்க. இந்த மிளகுல தான் பஜ்ஜி பார்க்க போகிறேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி பாருங்கள். இப்போ நம்ம ரெசிபி எப்படின்னு செய்முறை விளக்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த 20 மிளகுல பஜ்ஜி பண்ணுறதுக்கு நான் கிட்டத்தட்ட 1/2 கிலோ கடலை மாவு எடுத்துக்கிறேன். இது கடலை மாவு தான் அவசியம் பார்த்துக்கோங்க. அதில் ஒரு 100 கிராம் அளவில் வத்தல் பொடி சேர்த்துக்கிறேன். காரம் நமக்கு தகுந்தவாறு கொஞ்சம் பின்னா சேர்த்துக்க வேண்டியது தப்பு இல்லை. அப்படியே 50 கிராம் அளவில் குருமிளகு பவுடர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், ஆனால் குருமிளகு பவுடர் சேர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு 10 கிராம் அளவில் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். அப்படியே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். அப்படி தண்ணி விட்டு கரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கட்டியாக அதை கரைச்சிக்கிறேன். எல்லாம் கட்டியாக பர்ஃபெக்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நான் ஒரு 5 நிமிஷம் ஓரமாக வைக்கிறேன். இந்த டைமில் இது பொரிக்கிறது தேவையான எண்ணெயை ஒரு கடாயை வச்சு அடுப்பில் ரெடி பண்ண போகிறோம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு 1 லிட்டர் எண்ணெய் விட்டு அடுப்பும் பற்ற வச்சுருக்கிறேன். ஒரு 2-3 மினிட்ல எண்ணெய் நல்லா சூடாகும். அந்த டைமில் நம்ம பஜ்ஜியை போட்டு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இது ஒரு மிளகு மாவில் முடிச்சு பஜ்ஜி ஆர்டர் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மாவு கட்டியாக கரைச்சிக்கிறேன். அழகாக பிடிக்குது. இதில் அப்படியே எண்ணெயில் போட்டுக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் போல் ஆகுது. ஒரு சைடு வந்துட்டு இப்போ நான் இப்படி திருப்பி போட்டுக்கிறேன். இன்னொரு வாட்டி திருப்பி போட்டுறேன். இந்த மிளகு பஜ்ஜி பார்த்தீங்கன்னா நம்ம இடையில ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வச்சு ஒரு 2-3 வாட்டி திருப்பி போட்டு அப்போ தான் மிளகு நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு செக்ஷன் ரெடி ஆகிட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு பாருங்கள். தீயை கொஞ்சம் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு அடுப்பில் இருந்து வெளியே எடுத்துக்கிறேன். அப்புறம் இனி 2வது ஸ்டெப்பு போடுற டைமில் தீயை திரும்ப ஜாஸ்தி பண்ணி வச்சு தான் போடணும். அப்படியே தீயை ஜாஸ்தி பண்ணி வச்சுட்டு 2வது செக்ஷன் போடுறேன். இது நல்ல நீள மிளகு பார்த்துக்கோங்க. அதனால் நல்லா ஸ்டப் பண்ணி இந்த மாதிரி மாவு கொஞ்சம் மேலே அப்படியே டிப் பண்ணி அப்படி போடுறேன். அப்போ தான் மாவு நல்லா பிடிக்கும். பார்த்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் வாட்டி திருப்பி போட்டுக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல மொத்தம் ஒரு 3-4 வாட்டி திருப்பி போட்டு அப்புறம் ரெடி ஆனோன்னா, அதாவது ப்ரௌன் கலர் ஆனோன்னா அப்படியே வெளியே எடுத்துக்க வேண்டியது. ப்ரௌன் கலர் ஆகிட்டு தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அடுப்பில் இருந்து இது நான் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துக்கிறேன். ஸோ இந்த செக்ஷனே அடுப்பில் இருந்து வெளியே எடுத்து ப்ரௌன் கலராக பக்காவாக ரெடி ஆகிருக்கு பாருங்க. இப்போ நான் ஒரு பஜ்ஜி எடுத்து டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. கொடுக்குறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மிளகு நல்லா குக் ஆகிருக்கு. அதே டைமில் நம்ம இந்த மாவுலையும் கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டது இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியும் கொடுக்குது. கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு டீ கூட செய்து சாப்பிடுங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறோம். பை பை. தேங்க்யூ.